காத்தோட தேன தெளிச்சாலே. சாங் டெம்ப்ளேட்டில் வர லிரிக்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் தேனியில் உள்ள கொழுகுமலை இருக்கும். தேனி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற கொழுகுமலையில் தான் உலகத்திலேயே உயரமான டீ தோட்டம் இருக்குது. இங்கே நவம்பர் டு பிப்ரவரி டைமில் போனால் அங்கே இருக்கிற மிஸ்ட்டுக்கு நீங்கள் க்ளவுட்ஸில் நடக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மலையிலேருந்து சன்ரைஸை பார்க்குறதே உடம்புக்கும் மனசுக்கும் அவ்வளோ எனர்ஜியை கொடுக்கும். அங்கே இருக்கிற கிளைமேட்டுக்கு உள்ளூர்லேயே கிடைக்கிற சூடான இட்லியும் ஆட்டுக்கால் குழம்பும் செம்ம சூப்பராக இருக்கும். இந்த வேர்ல்டுலேயே பெரிய டீ தோட்டம் அப்போ குவாலிட்டியும் டபுளா தானே இருக்கும். கொழுகுமலையிலோட டீ ஃப்ளேவர் அண்ட் ஃப்ரெஷ்னஸ் வேற எங்கேயும் கிடைக்காது. ஸோ நீட்டா தேனிக்கு ஒரு பஸ்ஸை பிடிச்சி அங்க இருக்கிற ஹில்ஸ்ல ஜீப் சஃபாரியை ட்ரை பண்ணுங்க. இந்த சில் கிளைமேட்ல பைக் ரைட்ஸை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆஸ் ஐ செட், இந்த டைம்ல நிறைய மிஸ்ட் இருக்கும். ஆப்போசிட்ல வர வண்டி தெரியாது. பட் போனா சேஃபா போயிட்டு வாங்க. ஸோ இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண நீங்க யார் கூட போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.